ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அண்ட் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, எங்கள் வீட்டுக்கு ஒரு புதுசாக ஒரு பஜ்ஜி ஸ்கேஜ் ஒன்று வாங்கினோங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஹைட் ஒரு 4 அடி வரும், லென்த் ஒரு 2 அடி அண்ட் பிரெத் வந்து ஒரு 1.5 அடி வரும். அப்புறம் இந்த 2 பேர்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரீடர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தோம். இது வாங்கி ஒரு 1 மந்த் ஆச்சு. அப்புறம் இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும்னா, ஃபுட்டு பற்றி என்னென்ன பண்ணுறோம், ஏதாவது அப்டேட் வேணுன்னா சொல்லுங்கள், நான் ரெகுலராக போஸ்ட் பண்ணுறேன்.